Hello guys, welcome back to Scope Tech YouTube channel. இந்த விஷயம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த URBN 10000mAh பவர் பேங்கோட அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா URBNோட பிராண்டிங் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 1000mAhக்கான பேட்டரின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா டைப் சி இன்புட் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மைக்ரோ யூஎஸ்பிக்கான இன்புட் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டியூல் யூஎஸ்பி அவுட்புட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 12 வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ட்ராவல் ஃப்ரெண்ட்லின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக் சைட் பார்த்தோம்னா இதோட இன்புட் அவுட்புட் வோல்டேஜ் இருக்குது. நீங்கள் வந்து பாஸ் பண்ணி நீங்கள் வந்து இது படித்து பார்த்துக்கோங்க. 2499 எம்ஆர்பி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் அமேசானில் வந்து நான் வந்து 499க்கு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வந்து ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம சைடில் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட பவர் பேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பவர் பேங்க் வெளியே எடுக்கலாம். இந்த பவர் பேங்க் பற்றி நம்ம வந்து வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இது சைடில் வைக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சார்ஜிங் கேபிள் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பிக்கான சார்ஜிங் கேபிள். இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம சைடில் வைக்கலாம். இப்போ வந்து நம்மளோட பவர் பேங்க் வரலாம். பவர் பேங்க் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு 499 ருபீஸ் ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லலாம். கீழே பார்த்திங்கன்னா URBN பிராண்டிங் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா 4 இண்டிகேட்டர் லைட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பட்டன் இருக்குது. அந்த பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலிமா எவ்வளோ சார்ஜ் இருக்குதுன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். மேலே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒரு டைப் சி இன்புட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைக்ரோ யூஎஸ்பி இன்புட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து டியூல் யூஎஸ்பி அவுட்புட் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் பார்த்தீங்கன்னா இதோட இன்புட் அவுட்புட் வோல்டேஜ் மேட் இன் இந்தியா அந்த மாதிரிலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பவர் பேங்க் வந்து நீங்கள் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம் கைஸ். 499 ருபீஸ்க்கு வந்து நான் இது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஓகே கைஸ், இதோட பெஸ்ட் பை லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களால் வாங்கிக்க முடியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஒரு பேக்கன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.